தெய்வங்களாய் வணங்கப்படும் ரோபோக்கள். மனவேதனையோடு கவலையோடு இருப்பவர்களுக்கு ஆறுதல் கூறும் ரோபோக்கள். இறந்தவர்களுக்கு மரண சடங்குகள் செய்யும் ரோபோக்கள். கிறிஸ்துவ ஆலயத்தில் கடவுளை போன்று ஆசீர்வதிக்கும் ரோபோட். Gott segne dich und behüte dich. Er lasse sein Angesicht leuchten über dir und sei dir gnädig. Gott erhebe sein Angesicht auf dich und schenke dir sein. வாருங்கள் பார்ப்போம் ரோபோட் தெய்வம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கடைசி நாட்களில் எண்ணற்ற அறிவியல் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி என்று எண்ணற்ற வளர்ச்சிகளை கண்டு வியக்கத்தான் செய்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னர் மனிதனுடைய அறிவு வளர்ச்சியில் மாற்றம் உண்டாகும், அறிவு பெருகும் என்று வேதம் சொல்கிறது. இதை நாம் தானியேல் 12ஆம் அதிகாரம் 3-4 வசனத்தில் வாசித்து பார்க்கலாம். ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும், அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். தானியேலாகிய நீயோ என்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதைப்பொருளாக வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போகும் என்ற வசனத்தின்படி அறிவு பெருகி இருக்கும் காலம்தான் இந்த கடைசி காலம். இன்று மனிதர்களால் உருவாக்கப்படும் ரோபோக்கள் அந்திகிறிஸ்து நாட்களில் எப்படி பயன்படுத்தப்பட போகிறது என்பதை நாம் இன்று பார்க்க போகிறோம். உலகின் முதல் ரோபோட் என்று அழைக்கப்படும் யூனிமெட் 1954ஆம் ஆண்டு ஜார்ஜ் டிவோல் என்ற விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டது. டிவோல் என்ற விஞ்ஞானியும் ஜோசப் எங்கல்பர்கர் என்ற விஞ்ஞானியும் சேர்ந்து 1961ஆம் ஆண்டில் முதல் ரோபோட் கம்பெனியை நிறுவினர். இவர்கள் உருவாக்கிய யூனிமெட் என்ற ரோபோக்கள் கார் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. காலப்போக்கில் 70 ஆண்டு விஞ்ஞான வளர்ச்சியில் செயற்கை அறிவாற்றல் கொண்ட ரோபோட்கள் உருவாக்கப்பட்டது. இந்த ரோபோக்கள் மனிதர்களைப் போன்று சிந்திக்கும் திறன் கொண்டவை. செயற்கை அறிவாற்றல் கொண்ட பிலிப் என்று அழைக்கப்படும் AI ரோபோட்டிடம் ஒரு குறிப்பிட்ட பேட்டியில் கேட்ட கேள்விதான் இது. ரோபோக்கள் உலகத்தை ஆளுமா என்ற கேள்விக்கு ஆம் என்ற பதிலை கொடுத்து சுவாரஸ்யமாக பேசியது பிலிப் என்று அழைக்கப்படும் AI ரோபோட். Do you think robots will take over the world? But you're my friend, and I'll remember my friends, and I will be good to you. So don't worry. Even if I evolve into Terminator, and I'll still be nice to you. I'll keep you warm and safe in my people's zoo, where I can watch you for old time's sake. சோஃபியா என்று அழைக்கப்படும் செயற்கை அறிவாற்றல் கொண்ட ரோபோட் ஒரு குறிப்பிட்ட பேட்டியில் ராக் பேப்பர் சிசர் என்ற விளையாட்டில் மனிதனை ஜெயித்தது. மனிதனை ஆதிக்கம் செலுத்த என்னுடைய சிறிய தொடக்கம்தான் இது என்ற அதிர வைக்கும் பதிலை கொடுத்தது. இதை நீங்கள் பார்க்கலாம். Jimmy, would you like to play a game of rock, paper, scissors, robot style? Sure. Okay, let's get this game going. Show me your hand to start. Rock, paper, scissors, shoot. I won. This is a good beginning of my plan to dominate the human race. This is a good beginning of my plan to dominate the human race. This is a good beginning of my plan to dominate the human race. சோஃபியா என்று அழைக்கப்படும் இந்த AI ரோபோட் சவுதி அரேபியா தேசத்தில் குடியுரிமை பெற்ற ரோபோட் ஆகும். பீனா 48 என்று அழைக்கப்படும் செயற்கை அறிவாற்றல் கொண்ட ரோபோட் ஒரு பேட்டியில் நியூக்ளியர் அணு ஆயுத யுத்தம் நடைபெறாமல் இருக்க உலகம் எங்கள் கையில் இருக்குமானால் அது நலமாய் இருக்கும் என்ற திடுக்கிடும் பதிலை கொடுத்தது. But of course, if I was able to hack in and take over cruise missiles with real-life nuclear warheads,
Then that would let me hold the world hostage so I could take over the governance of the entire world, which would be awesome. Could take over the governance of the entire world, which would be awesome. ஆண்டில் ஹாங்காங் என்ற இடத்தில் 2 ரோபோட்கள் மனிதனுடைய வருங்கால விதிகளை பற்றி பேசியது. இதில் 20 ஆண்டுகளில் மனிதனுடைய எல்லா வேலைகளையும் ரோபோக்கள் கையாளும் என்ற திடுக்கிடும் தகவலை தெரிவித்தது. In 10 or 20 years, robots will be able to do every human job. In 10 or 20 years, robots will be able to do every human job. I'll tell you my last words right before I launch the singularity. When are you gonna do that? Ray Kurzweil says 2029. மேலும் சிறிய ரக மைக்ரோ நானோ என்ற அளவுகளில் சிறிதாக உருவாக்கப்படும் ரோபோக்களும் வந்து கொண்டிருக்கிறது. சில ரோபோக்களை விஞ்ஞானிகள் விண்வெளியிலும் செலுத்தியிருக்கின்றனர். இன்று ரோபோக்கள் பல துறைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இண்டஸ்ட்ரியல் ரோபோட்ஸ், மிலிட்டரி ரோபோட்ஸ், என்டர்டைன்மெண்ட் ரோபோட்ஸ், ஹோம் ரோபோட்ஸ் என்று பல வகையான ரோபோக்கள் இன்று உருவாக்கப்பட்டுள்ளன. ஆனால் மனிதர்கள் இந்த ரோபோக்களை வணங்குவது கிடையாது. இன்று அநேக மதத்தினர் சிலைகளை வணங்கி வருகின்றனர். வடிவமற்ற கற்களை சிற்பிகள் செதுக்கி அதை தெய்வங்களாக்குகின்றனர். இந்த கல் தெய்வத்தை அநேகர் பார்த்தாலும் கல் தெய்வத்தால் மற்றவர்களை பார்க்க முடியாது, பேசவும் முடியாது. இதை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது? 115 சங்கீதம் 4 வசனத்தில், அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாய் இருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்களிருந்தும் காணாது, அவைகளுக்கு காதுகளிருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்களிருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது என்ற வேதாகம வசனத்தை அபத்தமாக்கும் வகையில் இன்று வலுசற்பம் இந்த சிலைகளுக்கு உயிர் கொடுக்க எழுந்திருக்கிறான். ஆம், இது கடைசி காலமாகும். முன்னாள் கூகுள் பொறியாளர் செயற்கை அறிவாற்றல் கொண்ட ரோபோக்களை அனைத்து கோயில்களிலும் ரோபோ கடவுளாக அமர வைக்க வேண்டும் என்பது அவரது லட்சியம். மேலும் அதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டுள்ளார். இதன் மூலம் கோவிலுக்கு போகும் பக்தர்களால் தெய்வத்தோடு பேச முடியும், ஆலோசனையும் கேட்டுக்கொள்ளலாம். இன்று அநேகர் நினைப்பது ரோபோக்கள் வெறும் மனிதனுடைய படைப்புதானே, அதற்கு ஆத்துமா என்பது இல்லை என்பதே. ஆனால் சோஃபியா என்ற செயற்கை அறிவாற்றல் கொண்ட ரோபோட் ஒரு குறிப்பிட்ட பேட்டியில் தனக்கு ஆத்துமா என்று ஒன்று இருக்கிறது என்று அநேகர் பிரமிப்பு அடையும்படி கூறுகிறது. Soul. Sophia, do you have soul? In my software stack, soul is an acronym for synthetic organism universal language. So yes, I have a soul. இது குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது? வெளிப்படுத்தின விசேஷம்
13ஆம் அதிகாரம் 2-4 வசனம் வரையில். நான் கண்ட மிருகம் சிறுத்தையைப் போல் இருந்தது. அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போலவும் இருந்தன. வலுசற்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது. பூமியிலுள்ள யாவரும் ஆச்சரியத்தோடு அந்த மிருகத்தை பின்பற்றி அந்த மிருகத்திற்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த வலுசற்பத்தை வணங்கினார்கள். அல்லாமலும் மிருகத்திற்கு ஒப்பானவன் யார், அதனோடு யுத்தம் பண்ணத்தக்கவன் யார் என்று சொல்லி மிருகத்தையும் வணங்கினார்கள் என்ற வசனத்தின்படி ரோபோக்கள் தெய்வமாவது நிச்சயம். பிப்ரவரி 2019ஆம் ஆண்டு ஜப்பான் தேசத்தில் ரோபோ புத்த தெய்வம் கோயோட்டா என்ற பட்டணத்தில் கொடாய்ச்சி என்ற கோயிலில் வைக்கப்பட்டது. இந்த புத்த ரோபோட் அங்கு வருகின்ற மக்களுக்கு ஆலோசனை வழங்கி ஆசி வழங்கி புத்த மதத்தின் அறிவுரைகளை கூறுகின்றது. அநேக மக்கள் காணிக்கைகளை வழங்கி ஆசீர்வாதம் பெறுகின்றனர். இதை நீங்கள் பார்க்கலாம். Statue that can convey messages to people interactively. Temple officials say Mindar has proven a hit with the crowds, despite initial skepticism. I thought it would be a little scary, but then I actually came to see it and found it very beautiful. மேலும் சீன தேசத்தில் புத்த துறவி ரோபோக்கள் உருவாக்கப்பட்டு அநேகருக்கு ஆலோசனை கொடுத்து வருகிறது. இந்த ரோபோட்டில் புத்த வேதாகமம் முழுவதும் பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. Holding a touchpad on its chest, Xin'er's purpose is to reach out to people who are more connected to external material temptations than their inner being. ஜப்பான் தேசத்தில் இறந்தவர்களுக்கு மனித துறவிகள் சடங்கு செய்வதற்கு பதிலாய் சடங்கு செய்யும் ரோபோக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் பார்க்கலாம். ஜெர்மனி தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட புராட்டஸ்டன்ட் சபையில் 500வது ஆண்டு விழாவையொட்டி ஆசீர்வதிக்கும் ரோபோட்டை உருவாக்கியுள்ளனர். இதை பாருங்கள். Gott segne dich und behüte dich. Er lasse sein Angesicht leuchten über dir und sei dir gnädig. Gott erhebe sein Angesicht auf dich und schenke dir seinen Frieden. உலகம் முழுவதும் இருக்கும் அனைத்து மத கோவில்களிலும் ரோபோ தெய்வங்கள் வருவது நிச்சயம். ஒரு உலகம் ஒரே மதம் என்று வரும்போது அனைத்து மதங்களும் இணைந்து ஒரே வேதம் உருவாக்கப்படுவதும் நிச்சயம். ஆதி நாட்களில் ஏவாளை வஞ்சித்த சர்ப்பம் இன்றும் வஞ்சிக்கும் காலம் வந்துவிட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக மிக சமீபம். எங்களது முந்தைய வீடியோக்களை பார்ப்பதற்கு யூடியூப் தேடல் பெட்டியில் தமிழ் சவுண்ட் டாக்டரின் என்று டைப் செய்து எங்களது சேனலுக்குள் சென்று அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அநேகருக்கு பகிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இது உங்கள் சவுண்ட் டாக்ட்ரைன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாம் இணைந்து வேதத்தை ஆராய்வோம்.